Hi friends, welcome to Jonats kitchen. இன்னைக்கு Tricolor Jelly எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. எப்படி செய்யறதுன்னு பார்க்கிறதுக்கு முன்னாடி Jonats kitchenக்கு நீங்க இன்னும் subscribe பண்ணலைனா subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க bell icon மறக்காம press பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்க்கான notification உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க இந்த Tricolor Jelly எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். Tricolor செய்யறதுக்காக முதல்ல green color செஞ்சிருவோம். அதுக்காக ஒரு panல அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கேன். இதில் நம்ம இப்போ க்ரீன் கலர் ஜெல்லி செய்கிறோம். முதல்ல அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜெலட்டின் பவுடர், இல்லை உங்ககிட்ட அகர் இருந்துச்சுன்னா அது கூட போட்டுக்கலாம். ஸோ நான் இப்போ ஜெலட்டின் பவுடர் போட்டேன். அதோட 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்ல சர்க்கரை கரைஞ்சி வந்ததுக்கு பிறகு க்ரீன் கலர் ஃபுட் கலர் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா இப்படி கலந்து விட்டே இருக்கணும். இது லைட்டாக திக்காக ஆரம்பிக்கும். பாருங்க, அந்த தண்ணி கன்சிஸ்டன்சிலேருந்து அடுத்த கன்சிஸ்டன்சிக்கு மாறும். லைட்டாக திக்காகும். அந்த டைமில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுவோம். ட்ரைகலர்ன்றதுனால பேஸ் வந்து நம்ம க்ரீன் கலர் ஊற்றிப்போம் இந்த பவுலில். இப்போ இதை வந்து ஒரு 5லேருந்து 10 மினிட்ஸ்க்கு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஜெல்லி ஆயிரும். குட்டி குட்டி கப்ஸ்லேயும் ஊற்றி வச்சுக்கிறேன். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா. ஸோ க்ரீன் கலர் முடிஞ்சிடுது. அடுத்தது ஒயிட் கலர் ரெடி பண்ணிக்குவோம். ஒயிட் கலர் ரெடி பண்ணுறதுக்காக அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜெலட்டின் பவுடரும் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்திக்கிறேன். சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக திக்னஸ் ஆக ஆரம்பிக்கும். அதாவது அடுத்த கன்சிஸ்டன்சிக்கு போகும். அந்த டைமில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், இப்போ லைட்டாக திக்காயிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம்ல அந்த கப் எடுத்துக்குவோம். அது மேலே இந்த ஒயிட் கலர் ஊற்றிடலாம். சரி, இப்போ ஒயிட் கலர் ஊற்றியாச்சு. மறுபடியும் ஃப்ரிட்ஜில் அதை வச்சுருங்க. 10 மினிட்ஸ் அது ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஆரஞ்சு கலர் இப்போ ரெடி பண்ணுவோம். அதுக்கு ஒரு பேனில் 1/4 கப் அளவுக்கு தண்ணியும் ஜெலட்டின் மிக்ஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூனும் அப்புறம் ஃபுட் கலர் ஆரஞ்சு கலரும் போட்டுக்கோங்க. சர்க்கரையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லைட்டாக திக்காக ஆரம்பிக்கும். அந்த டைமில் நீங்கள் அந்த கப் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம்ல அதை எடுத்து ஒயிட் கலர் மேலே இந்த ஆரஞ்சு கலர் ஊற்றிப்போம். இதை ஃப்ரிட்ஜில் 10 மினிட்ஸ் வச்சிட்டிங்கன்னா ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இதிலேருந்து ஒரு பீஸ் எடுத்து நான் ஒரு ட்ரேயில் போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு அனுப்புங்க. ஜானட்ஸ் கிச்சன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.